தீபாவளி திருநாளான இன்று அமரன், பிரதர், பிளடி பகர் மற்றும் லக்கி பாஸ்கர் ஆகிய படங்கள் திரைக்கு வந்துள்ளன. சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அமரன் படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ள அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, புவன் ஆரோ, ராகுல் போஸ், லல்லு, ஸ்ரீகுமார், ஷியாம் மோகன் ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையை மையப்படுத்திய அமரன் படம் இந்திய ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை பயணத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் சிவகார்த்திகேயன் பல கதாபாத்திரங்கள் நடித்திருந்தாலும் முதல் முறையாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ராணுவ வீரன் கதாபாத்திரத்தில் நடித்து மாஸ் காட்டியிருக்கிறார். கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் அமரன் படத்தை தயாரித்துள்ளது. தமிழ்நாட்டை தவிர மற்ற மொழிகளில் அதிகாலை 4 மணிக்கு வெளியான அமரன் படம் ரசிகர்களிடையே அமோக வரவேற்பு பெற்று வருகிறது. அமரன் படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் காட்சிகளை பிரதிபலிக்கிறது. இதில் குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று ரசிகர்கள் அமரன் படத்தை கொண்டாடி வருகின்றனர். அருமையான தருணங்கள் ஏராளமாக உள்ளன. நேர்த்தியான மற்றும் ட்விஸ்ட் கொடுக்கும் முதல் பாதி. இடைவெளி வரையில் வழக்கமான மசாலா காட்சிகள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு காட்சியும் கதைக்களத்துடன் ஒத்து செல்கிறது. ஆனால் ஒருபோதும் ரசிகர்களை சலிப்படைய வைக்கவில்லை. அமரன் படத்தின் முதல் பாதி உணர்ச்சிகளால் நிரம்பியுள்ளது. எஸ்கேயின் பயணம் பவர்ஃபுல்லாக இருக்கிறது. சாய் பல்லவியின் நடிப்பு பிரமிக்க வைக்கிறது. இடைவெளி காட்சி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது இந்திய ராணுவத்தின் முகம். லவர் பாயாகவும் ராணுவ வீரராகவும் ஜொலிக்கிறார். இடைவேளையில் பயங்கரவாதிகளை வீழ்த்திய பிறகு இது ராணுவத்தின் முகம் என்று பயங்கரமாக டயலாக் பேசுகிறார். தலைவர் ரஜினி அவர்கள் அமரன் படத்தை பார்த்துவிட்டு சிவகார்த்திகேயனை போனில் வாழ்த்தி உள்ளாராம். அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.